ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்க்குறது panasonic டபுள் டோர் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜோட போர்டு தான். இது கம்ப்ளைண்ட் வந்து கம்ப்ரஸர் ஓடவே இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் நம்மளுக்கு கம்ப்ரஸர் பிரச்சனையாக போர்டு பிரச்சனையாக வந்து நம்ம தனியாக செக் பண்ண போகணும். ஸோ இது வந்து டேரெக்டாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான். இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் வரும், இந்த OLP இது ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2 சென்சார் வரும். மேபி 3.3K அது மாதிரி யூஸ் பண்ணுங்க. 2 சென்சார் போட்டு UVW மட்டும் மோட்டர் கொடுத்துருங்க. நீங்கள் panasonic பொறுத்தவரை நீங்கள் மைன் ஆன் பண்ண உடனே கம்ப்ரஸர் எடுத்துக்கணும். ஏன்னா டிலேலாம் ஆகாது. மோஸ்ட் எல்ஜிலாம் பார்த்தீங்கன்னா 5 செகண்ட்ஸ் 7 மினிட்ஸ் கிட்ட ஆகும். பட் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செகண்ட்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி வந்து நம்ம டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எது பிரச்சனை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஒர்க்கை நம்ம பார்த்து கொடுத்துடலாம். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.